பிரியங்கா காந்தி செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கிறார், சோனியா காந்தி எதிர்ப்பாக இருக்கிறார், மல்லிகார்ஜுன் கர்கே இருக்கிறார். அவர் இருந்த கட்சி 5 கட்சி. அவர் போய் காங்கிரஸ்காரன் சிதம்பரம் பாருங்க, அவர் மகன் கார்த்தி சிதம்பரம் ஏன் பிரதமரை பார்க்க வேண்டும் போய்? காரணம் செல்வ பெருந்தகை மீது அவநம்பிக்கை இருப்பதனாகத்தான். அவர் கருப்பு கொடி காண்பிக்கிறார், எதிர்க்கிறார் என்றால் இது திமுகவினுடைய ஏஜென்டாகத்தான் அவர் பணிபுரிகிறாரோ என்ற ஒரு சந்தேகம் பல திமுக எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் வருகிறது. அதை தவிர காங்கிரஸ்காரரை செல்வ பெருந்தகோட இல்லை. அவர் என்ன பண்ண போறாரு போய்? மோடி அவர்கள் வருகையில பல அதிரடி அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நிகழுமா? மோடியினுடைய வருகை, கச்சத்தீவை பற்றி செல்வ பெருந்தகை பதில் சொல்ல வேண்டும். தாரை வார்த்து கொடுத்தது நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்தியும் கருணாநிதியும் சேர்ந்து கொண்டு தாரை வார்த்ததாக நரேந்திர மோடி பழி சுமத்தி இருக்கிறார். அது பற்றி செல்வ பெருந்தகையினுடைய பதில் என்ன என்று நிருபர்கள் அவரை கேட்டால் அவர் பதில் சொன்னால் அதற்கு பாராட்டுதல்கள் செய்ய வேண்டும். இருப்பினும்